ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்ஜி ஃப்ரிட்ஜு உள்ளே வந்து லைட்டு ஃபீஸ் போயிடுச்சு, எரியல. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஹேண்டில் பண்ணுறப்ப ஃப்ரிட்ஜ் பவர் கட் பண்ணிடுங்க. ப்ளக் பாயிண்ட்லேருந்து ப்ளக்கை கழட்டி விட்டுருங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடாதீங்க, சாக்கடிச்சிரும். பார்த்து, அது சின்ன கிளிப் தான், லாக் டைப் தான், மெதுவாக எடுக்கணும், இல்லைன்னா லாக் கட் ஆயிரும். பல்ப் பாருங்கள், உள்ளே கறி இருக்குது. பல்ப் திருகிற டைப் தான், நம்ம அப்படியே சுற்றினோம்னா வந்துடும். கழட்டியாச்சு, பல்ப் ஃபீஸ் போயிடுச்சு. பல்ப் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த பல்பு வெறும் 20 ரூபா தாங்க. இது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. மெதுவாக போடுங்க, ரொம்ப டைட் பண்ணிங்கன்னா பல்ப் உடஞ்சிரும். கரண்ட் வேலையெல்லாம் நம்ம மெயின் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் செய்யணும். ப்ளக் பாயிண்ட்டை பிடிங்கி விட்டுட்டு கரண்டில் மட்டும் விளையாடக்கூடாதுங்க. டைட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப டைட் வச்சா உடஞ்சிரும். அந்த கவர், மேல் கவரை போட்டு விட்ருங்க. ஈரமாக இருக்குது, அதை தொடச்சிடலாம். லாக் கரெக்டாக போடணும், இல்லை லாக்கு தப்பாக வச்சு ப்ரெஸ் பண்ணால் லாக் கட் ஆயிரும். மற்றவங்க சொல்லுவாங்க, 1000 பேர் சொல்லுவாங்க, நீ தோத்துட்டேன்னு. ஆனால் நாமளே நான் தோத்துட்டேன்னு நான் ஒத்துக்கிற வரைக்கும் யார் சொல்கிறேன் நம்ம காதில் வாங்கிக்கூடாது. நம்ம ஜெயிக்கிறது தான் நம்மளுக்கு ஒரே குறிக்கோள். பவர் ஆன் பண்ணி பார்க்கலாங்க, எரியுது. வெரி குட். சின்ன சின்ன விஷயந்தாங்க. பாருங்கள், ஃப்ரிட்ஜு பிரைட்டாக இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.